வெல்கம் டு அவர் சேனல் ஃபுட் அண்ட் ஃபன் ட்ராவல் சேனலுக்குள்ளே உங்களை எல்லாரையும் அன்போட வரவேற்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஹெலிகாப்டர் டூர். ஸோ இந்த டூரில் நாங்கள் ஒரு 5 லொக்கேஷன் நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த ஒவ்வொரு லொக்கேஷனாக நான் வர்ற பகுதிகளில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் வீடியோவோட கூட. தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட இடம் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா USA, அதாவது வந்து அமெரிக்காவில் ஃப்ளோரிடா என்கிறதான மாநிலத்தில் ஒர்லாண்டோ என்கிறதான ஒரு சிட்டி லொக்கேஷனில் வந்துட்டு இந்த டூரிஸ்ட் ஏரியா, இந்த ஹெலி பேடெல்லாம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஹெலிபேடில் தான் நாங்கள் டூருக்காக நாங்கள் புக் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் அந்த பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். தொடர்ந்து எங்களோட கூட நீங்களும் வாங்க, நாங்கள் அந்த இடமெல்லாம் சுற்றி பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் ஹெலிகாப்டரில் வந்து, அதாவது ஹெலிகாப்டரில் இருந்துட்டு நாங்கள் கிளம்புறோம். ஸோ அதே மாதிரி கீழே இருந்த எடுத்த வியூவும் பார்ப்பீங்க. தொடர்ந்து பாருங்கள், நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃப்ளோரிடா வந்து ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷனுங்க. அதாவது வந்து வாட்டர், தண்ணி வந்து எப்போவுமே அங்கே நிறைய இருக்கும். ஸோ எப்படி அந்த தண்ணி இருக்குது அப்படின்னா சதுப்பு நில காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த சதுப்பு நில காடுகள்னு சொல்கிற மாதிரியே அங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் தண்ணி நிறைய இருக்கும். அதே மாதிரி எப்படி அந்த தண்ணி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பக்கத்தால் வந்து கடலால் சூழப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் தான் லேண்ட் வந்துட்டு அமெரிக்காவோட அமைஞ்சிருக்கு ஃப்ளோரிடா. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வால் மாதிரி இருக்கும். ஸோ மற்றது என்ன அப்படின்னா மழை வந்து அடிக்கடி அங்கே பெய்யும். இங்கே பாருங்கள், இந்த பில்டிங், இந்த பெரிய ஹோட்டலுக்கு பக்கத்தில் பாருங்கள் எவ்வளவு தண்ணி, ஒரு லேக் மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி. எங்கே பார்த்தாலும் ரிவரும் லேக்குமா தான் இருக்கும். ஸோ அது பற்றாமல் பாருங்கள் எவ்வளோ ஸ்விம்மிங் பூலெல்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்தது இப்படி எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாலும் நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள், அங்கங்கே தண்ணி இருக்கும், அங்கங்கே குளம் குட்டைகள் அப்படி இருந்து கொண்டே இருக்கும். வீடுகள் பார்த்தீங்கன்னா வீடுகளுக்குள்ளே கூட, வீடுகளுக்குள்ளேயே வீட்டு வளவுக்குள்ளே, அதாவது அவங்களுடைய எல்லைக்குள்ளேயே நிறைய சின்ன சின்ன குட்டைகளா, ஏரிகளா, குளங்களா அப்படி தான் இருக்கும். ஸோ எங்கே பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு பஞ்சமே இருக்காது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷன். பாருங்கள் எத்தனை தண்ணி, இந்த ரிவர்கள், லேக்கள் தான் நீங்கள் எப்பவுமே பார்ப்பீங்க கூட இதில் இருக்கும். ஸோ ஒரு இடத்துல வந்து ஒரு பில்டிங் செக்ஷனுக்குள்ளேயே பாருங்கள் அங்கங்கே தண்ணியாக தான் இருக்கும், அவ்வளவு தண்ணியால் நிறைஞ்சிருக்கும். ஸோ மற்றது இன்னொரு இம்பார்ட்டன் அங்கே என்ன ஒரு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குளங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதலை இருக்கும் ஃப்ளோரிடாவில். முதலைகள் வந்து கொஞ்சம் அட்டகாசம் கூட. ஸோ அந்த பீச்சுகள், கிரவுண்டுகளுக்கெல்லாம் ஏறி வந்துடும். சில நேரம் அவங்களோட வீடுகளுக்கு, அப்பார்ட்மெண்ட்டுகளுக்கு எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அப்படி முதலையனுடைய அட்டகாசம் அதிகமாக இருக்குங்க. அது மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷனுங்க. கண்டிப்பாக நீங்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக விசிட் பண்ணும்போது நீங்கள் அமெரிக்காவை கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த கை காட்டினர் பாருங்கள், அது வந்து ஹாலிவுட் ஸ்டூடியோங்க. ஸோ ஹாலிவுட் ஸ்டூடியோ, பெரிய பிக் ஸ்டூடியோங்க. இந்த லொக்கேஷன் ஃபுல்லாகவே அந்த யூனிவர்சல் ஸ்டூடியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த லொக்கேஷன் ரொம்ப பிரமாணமான பெரிய லொக்கேஷனுங்க. நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த இதில் நீங்கள் வந்து போனீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்க்கலாம். ஸோ நாங்கள் அதை சுற்றி பார்த்தோம். ஒரு 5 லொக்கேஷன் எக்ஸாக்ட்லி நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம் சுற்றி பார்க்குறதுக்கு. ஸோ அவர் அதிகமாகவே எங்களுக்கு காட்டினார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த நினைவு இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். ஏன் அப்படின்னா ஹெலிகாப்டர்லேயே எங்களால் சொல்லி பதிய முடியலை. நாங்கள் ஹெட்ஃபோன் போட்டுட்டு அவங்க சொல்கிறத நாங்கள் அதிலேயே கேட்டுட்டு இருந்தோம். ஹெலிகாப்டருடைய இந்த ஃபேன் சத்தத்துக்கு இன்ஜினுடைய சத்தத்துக்கு எங்களால் ஒன்றும் கரெக்டாக ஹியர் பண்ண முடியலை, அதாவது கேட்க முடியலை. கேட்ட வரைக்கும் நாங்கள் திருப்பி ரெக்கார்ட் பண்ண முடியலை. ஏன்னா ரெக்கார்ட் பண்ணால் அவ்வளவும் அந்த ஹெலிகாப்டருடைய சத்தம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதால் நாங்கள் இந்த வீடியோ எடுத்துகிட்டு ரெக்கார்ட் பண்ணி வந்துருக்கேன். தொடர்ந்து பாருங்கள் மழை பெய்யும், அடிக்கடி மழை பெய்யும். மழைக்கு பஞ்சமே இருக்காது. ஆனால் சூப்பர் பிளேஸுங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, அட்டகாசமாக இருக்கும். என்ன சொல்கிறது, ஆஷம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி நல்ல ஃபன்னாக இருந்தது. சூப்பராக என்ஜாய் பண்ணோம். ஸோ அது மாத்திரமே லெகோ லேண்ட் இருக்குது. லெகோ லேண்டு நான் காட்டுறேன் பாருங்கள். லெகோ பில்டிங், அதாவது வந்து லெகோ
மாதிரியே பில்டிங்கை வந்து லெகோலேண்ட்காரன் வந்து கட்டி வச்சுருக்காங்க ஹோட்டல். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாட்டுங்க. இது வந்து சீ வேர்ல்டா இல்லை டிஸ்னியா தெரியலை. பாருங்கள், அப்படி லெகோவா லேண்ட் வந்து லெகோவா லேண்டான்னு தெரியலை இந்த லொக்கேஷன் தான். எல்லாம் ஸ்விம்மிங் பூல், விளையாட்டு ஆக்டிவிட்டீஸ் இடங்கள் தான் இருக்குது. ஸோ லெகோ பில்டிங் பார்ப்பீங்க, அவ்வளோ அழகாக கட்டி வச்சுருந்தாங்க. மற்ற டிஸ்னி ராட்னம் இருக்குது. நாங்கள் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஜிக் கிங்டம், டிஸ்னியில் வந்து மேஜிக் கிங்டம் போய் பார்த்தோம். ரொம்ப அமேசிங்காக இருந்தது. ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தோம். அங்கே ஒரு நாள் ஃபுல்லாக போதாது, தங்கி இருந்தே நீங்கள் பார்க்கலாம். ரெசார்ட்டெல்லாம் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துகிட்டு அங்கேயே தங்கலாம். பெரிய பெரிய பிக் மால், பெரிய பெரிய மால்கள் எல்லாம் இருக்குது. ஷாப்பிங் பண்ணுறதுக்கு, சுற்றி பார்க்குறதுக்கு அழகாக அட்டகாசமாக இருக்கும். நல்லா ஃபன்னாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். எல்லாமே ஒரு வித்தியாசமாக கட்டி வச்சுருப்பாங்க. சாஞ்ச பில்டிங் எல்லாம் இருந்தது. பெரிய ஹோட்டல் உண்டு, அப்படி சாஞ்சு போன மாதிரி இருக்கும் பார்த்தா. ஸோ அடுத்து வரப்போது நான் சொன்ன அந்த லெகோ பில்டிங், லெகோ லேண்ட், அவங்களுடைய ரெசார்ட் ஹோட்டல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த பாருங்கள், லெகோ எவ்வளோ அழகாக கட்டி வச்சுருக்காங்க. லெகோ மாதிரி பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க லெகோ மாதிரி. இங்கே வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குதுங்க இந்த ஹோட்டல்களில். லெகோ பில்டிங் பாருங்கள், ஹோட்டல்ஸ், ரெசார்ட்டு ஹோட்டலாக இருக்கணும். இது பாருங்கள், அந்த ரோட்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சூப்பராக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், நான் ஒன்றா சொல்கிறேன். இந்த ரோட்டை பாருங்கள், இந்த ரோட்டு தெரியுதா உங்களுக்கு? அதில் வந்து பாருங்கள், நடுவில் ஒரு ஆர்ட்ஸ் இருக்குது ரோட்டில் மேலே கிராஸ் பண்ணி. இதான் வந்து டிஸ்னிக்கு போகிற ஆர்ட்ஸ். தொடர்ந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், இதில் ஒரு பெரிய ஸ்டேடியம் ஒன்று இருக்கும் பாருங்கள். இந்த பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், மேலே இருந்து பார்க்க குட்டியாக தெரியுதா? அந்த பாருங்கள், அந்த சைடில் டிஸ்பிளேலாம் இருக்குது. பெரிய பிக் ஸ்டேடியமுங்க. ஸோ அதே மாதிரி பெரிய மால் இருக்குது அப்படின்னு சொன்னார் எங்களுக்கு அந்த பைலட். ஸோ நிறைய இடங்கள் சுற்றி காட்டி நிறைய ஃபைவ் லொக்கேஷனுக்கு நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா $500, $550 சம்திங் வருது இன்க்ளூட் எல்லாமே. ஸோ ப்ளஸ் ஆனால் 5 லொக்கேஷனுக்கு சொல்லியிருந்தார். ஸோ நாங்கள் வந்துட்டு அவர் காட்டினது எங்களுக்கு சுற்றி நிறைய லொக்கேஷன் எக்ஸ்ட்ராலாம் காட்டினார். ஸோ ரொம்ப நல்ல என்ஜாய்ஃபுல்லாக இருந்ததுங்க. ஸோ இதை சுற்றி பார்க்குறது எங்களுக்கு ஹெலிகாப்டரில் ஒரு நல்ல ஒரு டூர் அனுபவம் இருந்தது ஃபேமிலியாக. அந்த பாருங்க, அந்த ரோட் வியூவெல்லாம் எவ்வளோ அமேசிங்காக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹோட்டல்ஸ் இருந்தது. ஸோ வேர்ல்டு பிக் பெரிய மால் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார் அந்த மால் கார்னர். இந்த மாலாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி ரொம்ப லாங்கில் தெரியுது. வேர்ல்டுலேயே இருக்கிற ஹோட்டலுக்குள்ளேயே பெரிய ஹோட்டல் உண்டு. அதாவது வந்து எந்த கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி வந்துட்டு மேரியட் ஹோட்டல், மேரிட் அதில் வந்து இருக்கிற பிக்கர் ஹோட்டல். ஸோ அந்த ஹோட்டலும் எங்களுக்கு அவர் காட்டினார் சுற்றி. ஸோ அது வந்து எங்களுடைய அந்த 5 லொக்கேஷனுக்குள்ள வரல, நான் அதெல்லாம் காட்டினார் எங்களுக்கு. ஸோ வேர்ல்டுலேயே இருக்கிற இந்த பாருங்கள், தெரியுது பாருங்கள். அது இன்னொரு வாட்டி வரும்போது தான் நான் வடிவாக காட்டியிருப்பேன் நான் நினைக்கிறேன். இந்த பாருங்கள், சைடில் தெரியுது பாருங்கள். இந்த பாருங்கள் தெரியுது, இந்த கை காட்டுறது பாருங்கள். ஓ, இந்த டைம்லேயே காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த பாருங்கள், ரெட் கலரில் லெட்டர் இருக்குது. ஸோ வேர்ல்டுலேயே இருக்கிற பிக்கர் ஹோட்டல், அதாவது வந்து மேரிட் ஹோட்டல், மேரிட்டில் இருக்கிறதுக்குள்ளே பெரிய ஹோட்டல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரூம்ஸ் வந்து 2500 சம்திங், 2500 ரூம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்கள் அந்த நைட்டு வந்து அங்கே தங்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையாக இருந்து, சரி வேர்ல்ட்லேயே இருக்கிற மெரிட்டுக்குள்ளே பெரிய ஹோட்டல் அங்கே இருக்குது, அது எக்ஸாக்ட்லி வந்துட்டு நம்ம விசிட் பண்ண லொக்கேஷனில் சரி ஒரு கதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நைட்டே நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணினோம். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஹோட்டலை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நாள் போதாது, நைட்டு கொஞ்சம் சுற்றி பார்த்தோம். ஸோ தென் மார்னிங்கும் வந்து நாங்கள் கொஞ்சம் சுற்றி பார்த்தோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது ஹோட்டல்ஸ். நைட்டு வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் வச்சுருந்தாங்க, நல்ல மியூசிக்கெல்லாம் வச்சுருந்தாங்க, லைட்டிங்ஸ் எல்லாம் வந்து அட்டகாசமாக இருந்தது. நைட்டில் வந்து லைட் வியூ வந்து அந்த ஹோட்டலில் பிரமாண்டமாக இருக்கும். அவ்வளோ வியூ, இந்த தண்ணியில் அந்த லைட்ஸ் எல்லாம் வந்து கலர் கலராக அடிக்கும். ஸோ நைட்டில் வந்து சொல்லி வேலைங்க, அவ்வளோ அமேசிங்காக இருந்தது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோட்டலில் ஷாப்பிங் மாலில் இருந்து, ஸோ உள்ளே வந்து ரெஸ்டாரண்ட்டில் இருந்து எல்லாமே இருக்குங்க உள்ளே. ஸோ டெக்னாலஜி, லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் வந்துட்டு பிளான்ட்டுகள் எல்லாம் வளர்க்குறாங்க, வயலட் கலரில் பிளான்ட் எல்லாம் வளர்க்குறாங்க. ஸோ அழகாக அவ்வளோ அமேசிங்காக இருந்தது.
ஸோ அந்த ஹோட்டலில் தங்கி ஸ்டே பண்ணி இந்த பாருங்கள் இதெல்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட் வீடுகள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி அட்டகாசமான இடங்க இந்த பாருங்கள் எங்கே பார்த்தாலும் ரிவர். ஸோ லேக், அதாவது லேக்கு எல்லாம் ரிவரு அப்படி தான் எல்லாமே. எங்கே பார்த்தாலும் தண்ணிக்கு குறைவே இல்லை. நிறைய இடங்களை சுற்றி பார்த்தோம். ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருந்தது. ஃபேமிலியாக நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ நீங்களும் வந்தால் அந்த ஹெலிகாப்டர் டூர் இங்கே நிறைய இடங்களில் இருக்குங்க. ஸோ அமெரிக்காவை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் டூர் இருக்குது. நியூயார்க்கில் இருக்குது. நாங்கள் ஃப்யூச்சரில் போகணும். நியூயார்க் சிட்டி எல்லாம் சுற்றி பார்க்கலாம் ஹெலிகாப்டரில். நயகரா ஃபால்ஸு வந்து நியூயார்க் நயகரா ஃபால்ஸ் டொரண்டோ பக்கத்தில், அங்கேயும் ஹெலிகாப்டரில் சுற்றி பார்க்கலாம். ஸோ நிறைய இடங்களில் இருக்குது ஹெலிகாப்டரில் சுற்றி பார்க்குற டூர்கள் இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் நாங்கள் உங்களுக்கு ஒவ்வொன்றா நாங்கள் தாரம் போகிற ஒரு நேரங்களில். ஸோ இங்கேத்தைய வாழ்க்கை முறைகள், எங்களுடைய லைஃப் ஸ்டைல்கள், இங்கேத்தைய ஸ்டைல் எப்படி இருக்குது, இங்கே எப்படி மக்கள் இருக்கிறாங்க, எப்படி ஃபன் பண்ணுறாங்க, ப்ளஸ் எப்படி வாழ்க்கை முறைகள் எல்லாத்தையும் சொல்கிறோம். அப்புறம் இது வந்து நான் நினைக்கிறேன் சீ வேர்ல்டாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்களுக்கு அந்த லொக்கேஷனில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சீ வேர்ல்டும் வரும். டிஸ்னிலேயே வந்து 5 பார்ட் இருக்குங்க. அதில் நாங்கள் குறிப்பாக ஒரு 2 ஏதோ எத்தனை காட்டினா எனக்கு சரியாக எக்ஸாக்ட்லி ஞாபகம் இல்லை. ஸோ இந்த பாருங்கள் இது வந்து ஹோட்டல் ஹில்டன். ஸோ 7 ஸ்டார் ஹோட்டல்னு நான் நினைக்கிறேன், ஹோட்டல் ஹில்டன். தொடர்ந்து பாருங்கள். இந்த ஃப்ளோரிடா இந்த பகுதியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வேர்ல்டு சென்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது டூரிஸ்ட்டு வேர்ல்டு சென்டரா இல்லை பூமியில் வேர்ல்டு சென்டராக நினைத்தல். இந்த இடத்துக்கு ஒரு அடமொழி மாதிரி வச்சுருக்காங்களான்னு எனக்கு தெரியலை. இந்த பாருங்கள் இது ஒரு பெரிய கிரவுண்டுங்க, பழகிற கிரவுண்ட், பீச், அது மாதிரி அதெல்லாம் சுற்றி காட்டினேன் திருப்பி. ஸோ நல்லா நிறைய சிட்டி, நிறைய முக்கியமான இந்த ஹாலிவுட் அந்த ஸ்டூடியோ அதெல்லாம் வந்து இந்த என்ன சொல்கிறது யூனிவர்சல் ஸ்டூடியோ வந்து அது வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் கிட்ட கொண்டு போயிட்டு ஹெலிகாப்டரை சரித்து காட்டினார். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது சரிக்கும்போது. நல்லா அவர் பயப்படாமல் நல்லா சரித்து எல்லாம் காட்டினார். அந்த வியூவெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்துருப்போம், பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பாருங்கள் இதான் வந்து இந்த லெகோ லேண்டு சம்மந்தப்பட்ட இதுதான் லெகோ லேண்டாக இருக்கலாம், இல்லாட்டி லெகோ லேண்டோட சம்மந்தப்பட்ட ஒரு பில்டிங் ஸ்டேஷன் நான் நினைக்கிறது. ஸோ அப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு சுற்றி எல்லாமே காட்டினார். ஹாலிவுட் ஸ்டூடியோ எல்லாம் வந்துட்டு ஹாலிவுட் ஸ்டூடியோ அந்த எல்லாம் அதெல்லாம் வந்து நல்லா கிட்ட காட்டியிருந்தேன். தொடர்ந்து பாருங்கள் இதெல்லாம் வந்து நல்லா ரொம்ப சரித்து காட்டினார். சீட் பெல்ட் எல்லாம் வந்து சேஃப்டி இல்லைங்க, அது பார்த்தா அப்படி தான் தெரிஞ்சுது. ஸோ சரிக்கும் போது ரொம்ப நான் கையை மேலே ஹோல்ட் பண்ணி கொண்டு தான் இருந்தேன். என்னடா ரொம்ப சரிக்கும் போது நான் அந்த சைட்டில் இருந்ததுனால அந்த சிட்டி ஏரியாங்க சூப்பர், என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். நீங்கள் வேறு நாடுகளில் இருந்து வந்தாலும் கண்டிப்பாக ஃப்ளோரிடா வந்தால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த பாருங்கள் இந்த ஸ்டூடியோனுடைய வியூவெல்லாம் உங்களுக்கு தெரியும். ரொம்ப அமேசிங்காக கட்டி வச்சுருக்காங்க. எல்லாமே பெரிய லேண்டுங்க, பிக் லேண்ட். ஒவ்வொன்றையும் சுற்றி பார்க்குறதுக்கு டிஸ்னியை வந்து விசிட் பண்ணுறதுக்கே வந்து 5 பார்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டிஸ்னி வேர்ல்டில் வந்து மேஜிக் கிங்டம், அப்புறமா வந்து சென்ட்ரல் ஹவுஸ், அது இதுன்னு சொல்லி. அப்போ அதுகளை வந்து நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கே பஸ்ஸில் தான் சுற்றி தெரியும். இந்த பாருங்கள் இதுதான் வந்து சீ வேர்ல்டு. இந்த பாருங்கள் சீ வேர்ல்டு பாருங்கள். இது ரொம்ப பெரிய லேண்டுங்க. ஆனால் எங்களுக்கு ஹெலிகாப்டரில் ரொம்ப உயரத்தில் பறந்ததுனால எல்லாமே குட்டி குட்டியாக எங்களுக்கு சின்னனா ஏதோ பிக்சரில் பார்த்த மாதிரி பார்த்துட்டோம். எங்களுக்கு பார்க்க ஈஸியாக இருந்தது. ஸோ எல்லாமே வந்து ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான இடங்கள். பாருங்கள் ரிவர்களை பாருங்கள். ஸோ லேக்கை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அங்கங்கே ஒரே குளம் தானுங்க, குளம் குட்டை. பாருங்கள் இதிலே எத்தனை இருக்குது அப்படின்னு பாருங்கள். குட்டியாக கூட ஒன்று இருக்குது இந்த சைடு மறைஞ்சிட்டு. பாருங்கள் எங்கே பார்த்தாலும் தண்ணி தான், சுற்றி தண்ணி. அதே மாதிரி நான் சொன்னேன்ல முதலையினுடைய சேட்டைகளே நிறைய இருக்குது. அந்த இதுகளெல்லாம் முதலைகள் இருக்குது எல்லா இடத்துலையும் தண்ணிகளில். அதாவது வந்து இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் கூட வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற இந்த மாதிரி குட்டைகள் இருக்குமா, அதுலேயே இருக்குமா முதல்ல தண்ணிக்குள்ளே கிடக்குமா அப்படி. ஸோ ரொம்ப சூப்பரான லொக்கேஷனுங்க. இங்கே யூஎஸில் இருக்கிறீங்க மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள், சுற்றுங்க, விசிட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஃபேமிலி எண்டா பிள்ளைகளோட போங்க, சிங்கிளாக இருந்தாலும் போய் பார்க்கலாம். பாருங்கள் அந்த இதெல்லாம் வந்து சூப்பர். இந்த கருப்பாக 4 இது இருக்குது, நடுவில் ஒரு இது இருக்குங்க. இது வந்து ஏதோ ஒரு இதோடு சேர்ந்தது தான். இந்த ஹாலிவுட் ஸ்டூடியோவுக்கு பக்கத்தில்
ஹாலிவுட்டா எனக்கு அது சரியாக வருது இல்லைங்க, அது சரியாக வாயில். ஸோ அதான் யூனிவர்சல் ஸ்டூடியோ. ஸோ அங்கே வந்து அந்த இதெல்லாம் இருக்குது அந்த லேக் பக்கத்தில். இதெல்லாம் வந்து ரொம்ப அடித்து நல்லா சூப்பராக எடுத்து காட்டினார் எங்களுக்கு. எல்லாம் ரொம்ப பார்த்து என்ஜாய் பண்ணோம். ரொம்ப சூப்பராக பிரமிப்பாக ஆச்சரியமாக சூப்பராக இருந்ததுங்க. தொடர்ந்து பாருங்கள். இப்போ திரும்பவும் நாங்கள் அந்த லெகோ இதை பார்ப்போம் பாருங்கள். இந்த பாருங்கள் இந்த லெகோ பில்டிங்ஸ் நான் சொன்னேன்ல லெகோ மாதிரியே கட்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு லெகோ லேண்ட் அவங்களுடையது. ஸோ நான் நினைக்கிறேன் அது ரெசார்ட்டாக இருக்கும், நம்ம ஹோட்டலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கேயும் நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருப்பாங்க ஹோட்டல்லையே. தொடர்ந்து பாருங்கள். பெரிய ஒரு ஸ்டேடியம் இருந்ததுங்க. இந்த பாருங்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஸ்டேடியத்தை காட்டியிருந்தேன் உங்களுக்கு. திரும்பவும் பாருங்கள். பாருங்கள் இருக்கா பெரிய ஸ்டேடியம். இங்கேருந்து பார்க்கும்போது குட்டியாக தெரியுது இல்லையா? இப்போ ஹெலிகாப்டர்லேருந்து பார்க்கும்போது குட்டியாக தெரியுது, ஆனால் ரொம்ப பிக்கர் ஸ்டேடியம். ரோட் வியூ பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பெரிய பெரிய ஹோட்டல்கள் எல்லாமே இருந்ததுங்க. தொடர்ந்து பாருங்கள். இதான் வந்து டிஸ்னியோட ஒரு ராட்டினம் தான், தெரியுதா பாருங்கள். டிஸ்னியோட ராட்டினம், இந்த லைட்டிங், அந்த மேலே போயிட்டு கீழே வர்ற அந்த தெரியுதா தனியாக ப்ளூ கலரில் இருந்தது. ஸோ மேலே போயிட்டு கீழே விழுகிற மாதிரி ரோப்புகள் மாதிரி அந்த இதில் இருக்கும் அந்த விளையாட்டு ஆக்டிவிட்டீஸ். ஹெலிகாப்டர்லேருந்து பார்த்ததால எல்லாமே திரும்பவும் சொல்கிறேன் நான், சின்ன சின்ன தான் தெரியுது எங்களுக்கு. ஸோ எல்லாமே பெரிய பெரிய இதுகள். ஸோ இது ஒரு லொக்கேஷன். அதான் அந்த சீ வேர்ல்டு. இது வந்து சீ வேர்ல்டுங்க. சீ வேர்ல்டு காட்டினார் பார்த்தீங்களா? சீ வேர்ல்டு அந்த பக்கத்தில் சீ வேர்ல்டு பெரிய மால் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ ஸ்டூடியோ, யூனிவர்சல் ஸ்டூடியோ. ஸோ நீங்கள் போனால் ஒரு கொஞ்ச நாள் தங்கி நின்று தான் பார்க்கணும். ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்க்கணுன்னா நீங்கள் தங்கி நின்று பார்த்தா தான் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். ஸோ எல்லாத்துலேயும் கலந்து சொல்கிறேன்டா. எங்களுக்கு டைம் எக்ஸாக்ட்லி வந்து ஃப்ளோரிடாவில் எவ்வளவு ஆக்டிவிட்டீஸ் இருக்குதுன்னு எங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி தெரியாது. ஸோ போய் பார்க்கலாமே அப்படின்னு போனோம். ஆனால் பார்த்தா எங்களுக்கு டைம் காணாது. ஸ்கூல் தொடங்குகிற டைமாக இருக்கிறதுனால வந்து இந்த பாருங்கள் இதெல்லாம் நல்லா சரிச்சு காட்டினேன் ஹெலிகாப்டர். பாருங்கள் எப்படி எடுத்துருக்குன்னு சொல்லி கீழே ஆளாக எடுத்த மாதிரி இருக்கும் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் மேலே பில்டிங்க்கு மேலே பாருங்கள் எவ்வளோ இதாக தெரியுதுன்னா அப்படியே சுற்றி காட்டினார். அதில் சரிச்சு நல்லா சரிச்சு. இதுதான் அந்த ஸ்டூடியோ, யூனிவர்சல் ஸ்டூடியோ. ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய ஆக்டிவிட்டீஸ் ப்ளஸ் பெரிய பிரமாண்டமான இடமுங்க. அப்படியே ஹெலிகாப்டர் சரிச்சு நல்லா கிட்ட காட்டினார். ஸோ எங்களுக்கு த்ரில்லாக இருந்தது ப்ளஸ் கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. அவ்வளோ சரிச்சு காட்டும்போது ஏதோ கீழே விழுந்துடுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ நல்லா இருந்தது. தொடர்ந்து பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுகள் பார்த்திங்களா. தண்ணிக்கு தான் குறைவே இல்லை. நான் தான் சொன்னேன் இல்லையா, தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. பாருங்கள் 2 வாட்டர் பைக் அப்படின்னு நினைக்கிறேன். சின்ன கப்பலெல்லாம் நின்றுது. கடலுக்கு போகுங்க. இந்த வழிகள் வந்து கடலுக்கு போகிறதுக்கு இருக்குது. தொடர்ந்து பாருங்கள்.
பாருங்கள், எங்கே பார்த்தாலும் தண்ணி தான், அங்கங்கே தண்ணி நிற்கும். தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. ஃபுல்லாகவே நீங்கள் கூகுள் பண்ணி கூகுளில் வந்துட்டு அந்த கூகுள் பிக்சரில் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ மேப்பில் போய் பார்த்தாலும் தெரியும். வேர்ல்டு மேப்பில் போயிட்டு ஃப்ளோரிடா மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃப்ளோரிடா உள்ள மாதிரி தண்ணி குட்டைகள் அதிகமாக எங்கேயுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு வீடுகளை விட அந்த இதுகளை விட இதுதான் கூட காட்டும். ஸோ இதான் நாங்கள் சொன்னோம் இல்லையா, இந்த ஹோட்டல் வேர்ல்டு பிகர் மெரிட் ஹோட்டல். இந்த பாருங்கள், அந்த ஹோட்டல் தான். இவ்வளோ அழகாக சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க. இவ்வளோ வித்தியாசமாண்டு ரொம்ப பெரிய இடமுங்க. கார் பார்க்கிங்கே வந்து பஸ்ஸில் தான் போகணும். கார் பார்க்கிங் அவ்வளோ தூரத்தில் தான் இருக்கும். ஸோ நாங்கள் செல்ஃப் பார்க்கிங் பண்ணலாம். ஸோ அவங்ககிட்ட கொடுத்தாலும் பார்க்கலாம். அந்த வீடியோ நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். அந்த ஹோட்டலுக்குள்ளே நாங்கள் போய் தங்கின இது தண்ணி தான், ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்டர். பெரிய குளம், ரொம்ப பெரிய குளம். நல்லா சூப்பராக சுற்றி பார்த்தவங்க, ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருந்தது. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து சந்தோஷம் அடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்யூச்சரில் இங்கே வரக்கூடியவங்க வந்தால் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ சுற்றி பாருங்கள். அமெரிக்காவில் இருக்கிறீங்களும் மிஸ் பண்ணாதீங்க. ஃப்ளோரிடா போயிட்டு இந்த ஹெலி டூர்கள் எல்லா இதுலேயும் கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவோட முடிவு பகுதிக்கு நாங்கள் வந்துட்டோம். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கும் நாங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். ஸோ இன்னும் அநேக சூப்பரான நல்ல வீடியோக்களை உங்களுக்காக ஃப்யூச்சரில் எடுத்து தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்களை எங்களுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல அழகான வீடியோவோட சந்திக்கிறோம். பாய். Bye bye.